ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாடல் கிராஃப்ட். இன்றைக்கி எப்படி எரிமலை செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கோன் அட்டையை எடுத்துக்கிறேன். இதில் நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நியூஸ் பேப்பர் நிறைய நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. வேஸ்ட் நியூஸ் பேப்பர் நிறைய எடுத்துக்கோங்க. அதை இதுமாரி நல்லா கசக்கிக்கிறேன். கசக்கிட்டு இதில் கரெக்டாக டேப் போட்டு ஒயிட் டேப் போட்டு கரெக்டாக ஒட்டிக்கலாம். இந்த கரெக்டாக ஒட்டிக்கோங்க. இதுமாரி சுற்றியும் ஒட்டிக்கிறோம். நிறையா பேப்பர் இருந்தாலும் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேப்பர் இருந்தாலும் சரி இதுமாரி கரெக்டாக ஒட்டிக்கிறோம். நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதுமாரி நம்ம கரெக்டாக ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மேலே சின்னதாகவும் கீழே பெருசாகவும் வேணும். அதனால் நான் இதுமாரி ஃபஸ்ட்டு மேலே சின்னதாக ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சென்டரில் கொஞ்சம் பெருசாக, கீழே ரொம்ப பெருசாக அதுமாரி நான் டேப்பில் ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நீங்களும் கரெக்டாக ஒட்டிக்கலாம். நமக்கு இதில் எதுவும் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கீழேயும் ஒட்டிக்கலாம். இதுமாரி நான் ஃபஸ்ட்டு சின்ன பீஸ் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா பெரிய பீஸாக ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி இது ஃபுல்லும் நான் ஒட்டின வாட்டி எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி இங்கேயும் நான் பேப்பரை வச்சு கரெக்டாக ஒட்டிக்கலாம். இது ஃபுல்லும் முடிச்ச வாட்டி ஃபினிஷ் பண்ண வாட்டி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபுல்லும் ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் சுற்றியும் பேப்பரை வச்சு பேப்பரே தான் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி ஃபுல்லும் பேப்பரே தான் வச்சு ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கரெக்டாக கொஞ்சம் கிராஸாக ஒட்டிக்கோங்க. நல்லா கீழே குண்டாகவும் மேலே சின்னதாகவும் ஒட்டிக்கலாம். இதுமாரி நான் ஒயிட் பேப்பர் எடுத்துக்கிறேன். க்ளூ எடுத்து இதுமாரி பேப்பர் மேலே ஒட்டிக்கலாம். இதுமாரி ஃபுல்லும் சுற்றி ஒட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரெக்டாக ஒட்டிக்கலாம். ஒன்றுக்கு முன்னே ஒன்று ஒட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி சுற்றியும் ஒட்டிக்கலாம். சுற்றி ஒட்டின முடிச்ச வாட்டி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி நான் உள்ளெல்லாம் ஒட்டியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி மேல் பாகம் மட்டும் கரெக்டாக ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நான் ஒரு மூடி எடுத்துக்கிறேன். மூடி எடுத்து நான் சென்டரில் கரெக்டாக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நல்லா சென்டரில் கரெக்டாக அமுத்தி வச்சுக்கிறேன். நல்லா எதுவும் க்ளூவெல்லாம் தேவையில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாகவே தான் இருக்குது. இப்போ பெயிண்டிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ரெட் கலர் எடுத்துக்கிறேன். இந்த ரெட் கலரை நல்லா லைட்டாக அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அங்கங்கே அடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சைடெல்லாம் அடிச்சுக்கிட்டேன். மூடியெல்லாம் அடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டுக்கோங்க. மீதி இருக்கிற இந்த ஒயிட்டெல்லாம் நம்ம பிளாக் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். பிளாக் பெயிண்ட் நான் எடுத்துக்கிறேன். பிளாக் பெயிண்ட் எடுத்துக்கிட்டு நான் இந்த ஒயிட் கலரில் இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கோங்க. இதுமாரி நல்லா கேப் இருக்கிற இடத்துலலாம் அடிச்சுக்கலாம். இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸாக எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வரைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நல்லா கிராஸாக நான் எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக ஸ்பாஞ்சு வச்சு நம்ம பெயிண்ட் அடிச்சிங்கனாலும் அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடைசியாக லைட்டாக ஸ்பாஞ்சை அப்படியே சும்மா வச்சு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் தெரியாது, நம்ம வீடியோவை அதை கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஸ்பாஞ்சு வச்சு கரெக்டாக ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி சுற்றி எப்படி வேணாலும் ட்ராயிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு ட்ராயிங் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நல்லா கலர் பெயிண்டிங் அடிச்சுக்கலாம். அடித்து முடிச்ச வாட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனை ஆலில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருவாங்க. இதுமாரி புதிய வீடியோ நம்ம சேனலில் டெய்லியும் வரும். 5 மணிக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பெயிண்டிங் அடித்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மேலே ஸ்பாஞ்சு வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் சோடா போட்டு வச்சுக்கிறேன். கரெக்டாக நான் கொஞ்சோண்டு சோடா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம சில்லி பவுட்ரு இருந்துச்சுன்னா கலக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ரெட் பெயிண்ட் இருந்தாலும் நீங்கள் கலக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெட் கலரில் வர்றதுக்காக நான் ரெட் கலர் சில்லி பவுட்ரு கலக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கொஞ்சோண்டு ரெட் கலர் சில்லி பவுடர் கலக்கிட்டுக்கேன். இதுமாரி ரெட் கலர் சில்லி பவுடர் நல்லா கலக்கி விட்டு இதில் லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆரஞ்சு கலரில் தான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் ரெட் கலரில் ஆகி போயிடும். இன்னும் கொஞ்சம் வேணுன்னா நீங்கள் சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம்.
இதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ண நமக்கு ரெட் கலரில் வரும். நமக்கு ரெட் கலரில் ஆனவாட்டி நம்மளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நம்ம ஒரு லெமன் எடுத்துக்கலாம். லெமனில் அந்த சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வெளியே போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலக்கி வச்சுக்கிற சோடா தண்ணியை அதில் நம்ம மூடியில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடியில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அதில் லெமனை புழிஞ்சோமா எப்படி வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.